வீடியோ ஆன் பண்ணிட்டியா பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாருங்க. எதுக்காகனா இங்கே ஒரு வீட்டில் வந்து ஏதோ லேடிஸ் வந்து அழகிற சவுண்டும் நெக்ஸ்ட்டு வந்து அந்த நடக்கிற அந்த கொலுசு சவுண்டும் கேட்குது. நீங்கள் வாங்கினா ஒரு வாட்டி வந்து செக் பண்ணி பாருங்கள், இங்கே வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி பேய் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொன்னார். இப்போ என்னை வீடியோ எடுக்கிறது கூட நம்ம தம்பி தான். அவர் வந்து அவரை வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. வீடியோ நான் வரமாட்டேன்னா நீங்களே எடுங்க அப்படின்ட்டாரு. இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வீடு தான் வந்து அந்த சவுண்டெல்லாம் வர வீடு. ஸோ அந்த கதவு காட்டுவாங்க. இந்த கதவுக்குள்ளே தான் நம்ம இப்போ உள்ளே போகணும். ஓகேங்களா? அப்படி எடுக்காத ஃபோனை இப்படி திருப்பி என்ன சொல்கிறேன், இந்த கதவுக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் போயின்னு இருக்கேன் மேலே. சரிப்பா, அந்த கொலுசு சவுண்டு வந்து கேட்குது. அதை வந்து நம்ம உள்ளே போய் ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். வா, என்ன சொல்கிறேன், பேசுப்பா எதனா. ஓகே ஓகே. மேலே நம்பர் போய்ங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே போயிட்டுருக்கேன். வீடு எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் நீட்டாக பார்த்தீங்கன்னா தம்பி வாப்பா நிதானமாக வா. இப்போ நான் உள்ளே என்ட்ரு ஆகிட்டேங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பழைய வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பழைய வீடு. இது இங்கே ஒரு ரூம் இருக்குது. இப்போ வாப்பா இந்த பக்கம். இந்த ரூம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கமாகவும் ஒரு சின்ன ரூம் இருக்குது. இது ரூம் என்ன ரூம் இருக்குது? இந்த ரூமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு ரூமாக இருக்குது. வெளியே இங்கே வந்து கோஸ்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குதுங்க. இந்த வீடு பார்க்குறதுக்கு எனக்கு உள்ளே வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இதுதான் வந்து இந்த முட்டு சந்து மாதிரி இருக்குது இந்த வீடு பார்க்குறதுக்கு. ஒருவேளை இந்த மாதிரி சந்தில் எங்கேயாவது கோஸ்ட் இருக்குமா? எந்த டைமில் அந்த மாதிரி சவுண்டு வருது? நைட்டா? நைட் டைம், நைட்டு 12 மணி அந்த டைமில் தான் அந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இங்கே யாராவது கோஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா எங்ககிட்ட பேசுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். இப்போ கோஸ்ட் ஆகிறாங்கனாலே தீராத ஆசைங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்து தான் வந்து பேய் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஆசைங்க ஏதாவது இருந்து இந்த வீட்டில் எங்கேயாவது நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், என்கிட்ட பேசுங்க. நான் இங்கே தான் இருக்கேன். நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த ஒரு சவுண்டும் இல்லைல்ல இங்கே. இப்போ நம்ம அப்படியே அந்த பக்கமாக போகலாம். வீடு மேலெல்லாம் ஏகம் ஒரு வாட்டி எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து ரொம்ப ஓல்டு வீடுங்க. இது வந்து எப்போ இன்சிடென்ட் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்களா? வாங்க இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இந்த பக்கமாக இந்த சந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சந்து. இந்த சந்தில் வந்து அங்கங்கே ரூமுங்க இருக்குது. இது இங்கே ஒரு ரூம் இருக்குதுங்க. இந்த ரூமுடைய டோரை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆனால் இங்கே செத்திங் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே ஏதாவது ஸ்னேக்ஸ் எதுனா இருக்குமா என்ன ஓன் பண்ணுறது. என்ன மாதிரி அதிகமாக இருக்குங்க. ஏதாவது சாமான்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. ஹலோ கோஸ்ட், இங்கே ஏதோ ஃபேனுக்கு பாரு, இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. இந்த பூச்சி ஏதோ கூண்டு இந்த ஃபேன்லேயே கட்டி வச்சுருக்குது. ரொம்ப நாளாக இந்த வீட்டில் ஆள் இல்லை மாதிரி இருக்குது. ஆமாம். எத்தனை நாளாப்பா? ரொம்ப பயமா இல்லைல்ல இந்த மாதிரி உள்ளே வந்து சுற்றுறதுக்கு? இல்லை பார்த்தீங்கன்னா ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ கோஸ்ட், இங்கே ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருக்கீங்களா? இருந்தால் என்கிட்ட பேசுங்க. நான் மட்டும்தான் இருக்கேன். என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா பேசுங்க. ஏன்னா இந்த ரூமில் பேய் இருக்கிறதுக்கான சான்ஸே இல்லை. எதனால் சொல்கிறேன்னா இங்கே வந்து பாரு, சாமி இருக்கிறாரு. சாமி இருக்கிறதுனால இங்கே கண்டிப்பாக பேய் இருக்கிற சான்ஸே இல்லை. ஏன்னா எந்த பேயாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டு தான் அதுக்கப்புறமா பேய் ஆகியிருப்பாங்க. அதனால் சாமிக்கு அவங்க எதாக இருந்தாலும் அடங்கி தான் இருப்பாங்க. என்ன சொல்கிறேன்? அதனால் இந்த ரூமில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் வந்து பின்னாடி ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரம் தானேப்பா? புளிய மரத்தில் பேய் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம இப்போது புளிய மரத்தாண்டி தான் போக போகிறோம். இந்த ரூம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு புளிய மரத்தாண்ட போய் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருந்து பார்க்கலாம். அங்கே ஏதாவது சவுண்ட்ஸ் ஏதாவது கேட்குதா, அந்த கொலுசு சத்தம், அந்த அழுவல் சத்தம் ஏதாவது கேட்டுதுன்னா நம்ம இங்கே பேய் இருக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க. இன்னும் இந்த சந்தில் தான் வந்து நம்ம போக வேண்டியது இருக்குது. இதுனா அப்போ மேலே ஏதோ சந்துலாம் இருக்குங்க. இந்த ரூம்ஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? இது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ரூம் மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப பழைய சமையல் ரூமுங்க. பார்த்தாலே தெரியுது.
இந்த கோஸ்டெல்லாம் வந்து இந்த மாதிரி பழைய வீட்டில், இந்த ரொம்ப நாளாக மூடி இருக்கிற வீட்டில், இந்த மாதிரி வீட்டில் தான் வந்து இந்த மாதிரி கோஸ்டெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ கோஸ்ட் கிட்ட கொஞ்சம் தான் பேசுகிறேன். ஏதாவது என்கிட்ட எந்த சவுண்டாவது இங்கே ஒருத்தா அப்படின்றத கேளுங்க. ஹலோ கோஸ்ட், ஹலோ நெகட்டிவ் எனர்ஜிஸ், யாராவது என்கிட்ட பேசுகிறீங்களா? ஹலோ, எந்த ஒரு சவுண்டும் இல்லைவா? இப்படி வாயா, இந்த இந்த புகைக்குண்டில் உள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு லைட்டு போட்டு ரொம்ப பயங்கரமாகலாம் உள்ள பார்க்கறதுக்கு. ஓகே, அப்படியே வந்து இங்கெல்லாம் வந்து பேய் வந்து இந்த மாதிரி கேமராவில் தெரியும்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படியே என்னை கவர் பண்ணினேரு, நான் திரும்புறேன்ல, இவ்வளோ என்னை சுற்றி உனக்கு ஏதாவது நேரில் டக்குன்னு அந்த பக்கம் போகிற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதுன்னா டக்குன்னு சொல்லுங்க தம்பி. எதுக்கும் பயந்துடாத, நான் இருக்கிறேன். என்ன, நம்ம அப்படியே வெளியே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த புளிய மரத்தாண்டிக்கு தான் நம்ம உங்களை கூட்டிட்டு போக போகிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டும் எங்களுக்கு கேட்கல. எங்களுக்கு கேட்டால் இப்போ டைம் ஒரு 10-10:30 இருக்கும்லப்பா? இருக்கும். டைம் இப்போ ஒரு 10-10:30 இருக்குங்க, அவ்வளோதான். ரொம்ப டைம் ஆகலை. ஆனால் நான் வந்து இந்த கம்யூனிட்டி டேபில் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். அது அந்த இடம் வந்து ரொம்ப டேஞ்சருன்றதுனால நான் நாளைக்கு போகலான்னு இருக்கேங்க அந்த இடத்துக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து நாளைக்கு கண்டிப்பாக நான் அந்த இடத்த நான் வந்து கவர் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இந்த ஸ்பாட்டை எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் நாளைக்கு போட வேண்டிய வீடியோவை நான் நாளைக்கு போடுறேன். ஓகேங்களா? ஒன்றும் நினச்சிக்கிறீங்க, நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் நீங்களும் பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி கோஸ்ட் வீடியோஸ் வந்து நாங்கள் நிறையா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ரியாலிட்டியாக கோஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சிக்கணுன்றது தான் நான் என்னுடைய கொள்கையே. நான் அதை தான் எப்படியாவது நிஜமாகவே கோஸ்ட் இருக்கா இல்லையா, அப்படி இருந்ததுன்னா அதை ஒரு வாட்டியாவது பார்த்துடணும் அப்படின்ற ஒரு இதில் தான் சுற்றினுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த புளிய மரத்தாண்டிக்கு போகலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். ஓகேங்க? நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ் எடுப்பேன். ஓகேங்களா? வாங்க. ஓகே, இந்த சந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கதவு திறந்த உடனே இந்த சந்து வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து நம்ம வெளியே வந்துட்ட மாதிரி இருக்குதுங்க. இங்கே வந்து செடிங்கெல்லாம் இருக்குது. சரிங்களா? செடிங்க பயங்கரமாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு சின்ன பாத்ரூமுங்க. இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன பாத்ரூம். நம்ம வெளியே வந்ததுனால ஆனால் எனக்கு இங்கே ஏதோ பூச்சிங்க கத்துற சவுண்ட்ஸ் தான் கேட்குதுக்காண்டி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகேங்களா? நம்ம இப்போ பாத்ரூமில் இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இங்கெல்லாம் வந்து ஸ்னேக் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குங்க, பாம்பு இருக்கலாம். தம்பி பார்த்து வா, நிதானமாக வா. இங்கேயும் ஒரு பாத்ரூம், இங்கேயும் ஒரு லெட்டின் ரூம் இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வந்து இங்கே ஜனங்களுடைய நடமாட்டம் வந்து கம்மி தான். இங்கே வந்து அதிகமாக நைட் டைம்ஸில் யாரும் வரமாட்டாங்க. ஓகேவா தம்பி? அது கூட நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் போகிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கரமான செடிங்க இருக்கிற ஒரு ஸ்பாட்டு. இப்போ நாங்கள் அந்த புளிய மரம்ன்றது வந்து பெரிய புளிய மரம் தான் அங்கே இருக்குது பாருங்கள். அது இருட்டில் தெரியல. நான் இப்போ அதுக்கிட்ட போகிறேன். அந்த புளிய மரத்துக்கு கீழே நம்மளுக்கு ஏதாவது சவுண்டு கேட்குதா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்து ஸ்னேக் ஏதாவது இருக்கும் போல இருக்குது, பார்த்து போனோம் அந்த பக்கமாக. இங்கே வந்து வீடுங்க இருக்குதுங்க, இந்த பக்கம் வீடுங்க இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம இப்படி உள்ளே போக வேண்டியது இருக்குது. அந்த புளிய மரத்தாண்டிக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இருக்கிறது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குங்க. இங்கே வந்து இந்த பக்கம் ஒரு 2-3 வீடு இருக்குது. என்னப்பா நாயெல்லாம் கத்துது? நாய் கத்துறதுனால இங்கே கண்டிப்பாக பேய் இருக்குதுன்னு அர்த்தம். நாய் வந்து கடிக்காதுல்ல நம்மளை? இங்கே யாரும் நினச்சிக்க மாட்டாங்களா? இதை பாருங்க தம்பி, வரையா? ஐயோ, நான் விழுந்துட்டு இருக்கோம்போ. இந்த பாருங்க, நான் மரத்தாண்டிக்கு வந்துட்டேங்க. இங்கே வந்து ரொம்ப பெரிய புளிய மரம் இருக்குங்க, ரொம்ப பெரிய புளிய மரம். இந்த பக்கம் பார்த்தா ஜனங்க இருக்கிறாங்களே. இங்கெல்லாம் வந்து ஜன நடமாட்டம் இருக்கிறதுனால சவுண்ட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஓவர் நைட்டில் மட்டும்தான் கேட்குன்ற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறேன்? இங்கே வந்துருவா. இங்கே பாம்புங்கெல்லாம் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் புளிய மரம் வந்து ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. ரொம்ப பெரிய புளிய மரம்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே கொஞ்ச நேரம் வந்து சைலண்ட்டாக இருந்து பார்ப்போம்.
இங்கே ஏதாவது சவுண்ட்ஸ் ஏதாவது கேட்குதான்றதை நீங்களும் ஒரு வாட்டி கேளுங்க. எனக்கு ஏதாவது கேட்டுதுன்னா டக்குன்னு நான் சொல்கிறேன், பாருங்கள். என்னம்மா இந்த டைமில் எதுவும் சவுண்டு கேட்குற மாதிரி தெரிலல்ல? இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றியும் வந்து ஃபுல்லாக செடிங்க தான் இருக்குது. அந்த மரத்துலேருந்து பெரிய பெரிய வேருங்க இறங்கியிருக்குது. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து பேய்க்குன்னா வந்து பாம்புங்க இருக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. எங்கே ரவுண்ட் வச்சுன்னுக்கிற, உன்னை எடுக்கல ஆட்டம். தம்பி கொஞ்சம் வீடியோவில் வேணாண்ணா, எனக்கு கொஞ்சம் பயமாகுது அப்படின்றப்பல அதனால் வீடியோ எடுக்கலை. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து எனக்கு எந்த சவுண்டும் கேட்கல. ஒன்று கூட எதுவும் கேட்கலல்ல? இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இன்னொரு பார்ட் வந்து நான் எடுக்கிறேன். அந்த டைமில் வந்து நான் வந்து நைட்டு ஒரு 2 மணி இல்லைன்னா அந்த டைமில் வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வரோம். ஓகேங்களா? அந்த டைமில் வந்த உடனே நாங்கள் இதை பற்றி நாங்கள் உங்களுக்கு நீட்டாக இன்னும் இந்த மாதிரி சவுண்ட்ஸ் ஏதாவது இருக்கா அன்ட்டு நைட்டு 2 மணிக்கு மேலே நாங்கள் ஒரு வாட்டி தேடி பார்க்குறோம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பெரிய புளிய மரங்க. பார்த்தா தெரியும் எவ்வளோ கனமாக இருக்குதுன்றது. ஒரு வாட்டி என்ன எடுப்பா அந்த புளிய மரம் பக்கத்தில் தெரியுதுண்ணா? ஓகே, அந்த இலையெல்லாம் மறைஞ்சிட போகுதுப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த புளிய மரம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குதுன்றது பார்க்கலாம். புளிய மரத்தில் பேய் இருக்கும்னுவாங்க. ஆனால் வந்து இந்த மரத்தில் இருக்குதா இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் ஊர் நடுவில் ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிற ஏரியாவில் இந்த புளிய மரம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு வேளை இருந்தால் இருக்கலாம். நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து இந்த புளிய மரத்தாண்ட ஒரு 2 மணிக்கு நைட்டு 2 மணிக்கு அந்த மாதிரி டைமில் வந்து ட்ரை பண்ணுறேன். எங்களுக்கு ஏதாவது சவுண்டு கேட்குதுன்னா சொல்கிறேன். எனக்கு எதுவும் இந்த பக்கம் ஏதாவது சவுண்டு மாதிரி கேட்குதுப்பா. அது என்ன சவுண்டுன்னு தெரியல. பட் இங்கே எனக்கு ஏதோ நம்மளை சுற்றியும் ஏதோ ஒன்று நம்மளை சுற்றுற மாதிரி எனக்கு தோணுது. ஏதோ சின்னதாக ஆள் நடக்கிற மாதிரி சவுண்டு கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை நீங்கள் எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கிறேன். சரி, ஓகேங்க. நம்ம இன்னும் இங்கேருந்து வெளியே போயிடலாம். ஏன்னா இடம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கிற மாதிரி இது. ஸ்னேக் எதுனா இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, ஆமாம், போயிடலாமாப்பா? பார்த்து வா. என்னப்பா செருப்பண்ணா போட்டுன்னு வருது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது மறுபடியும் வீட்டாண்டிக்கு போயிட்டு போகிறோம். இங்கே மரம் வந்து பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கின்னு வந்தாச்சு. வர என்னை எல்லாருமே இந்த பேய் பிடிக்கிறவான்ருவாங்க போல இருக்குது. ஏன்னா நான் பண்ணுற வேலைங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. எல்லாமே பேய் வீடியோங்களாம் இறக்கினுக்கிறேன் கொஞ்ச நாளாக. ஏன்னா நம்ம ஜனங்க நிறைய பேர் கேட்குறாங்க, பேய் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால நான் நிஜமாகவே பேய் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. எப்படியாவது ஒரு வாட்டியாவது பேயை பார்த்துடலாம், என்ன தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா தெரியும். அது வெளியே என்ட்ரன்ஸ் வெளியே போகிற ரோடுங்க. நம்ம வந்து இந்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீட்டு உள்ளெல்லாம் வந்து நம்ம சுற்றி பார்த்தாச்சு. இங்கெல்லாம் வந்து எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலைங்க. வீடெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இங்கே கடவுள் ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறதுனால இங்கே வந்து எந்த ஒரு பேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது கதவு போட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சிக்கிறேன். ஓகே, கொஞ்சம் எடுப்பேன், நான் இப்படி சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுண்ணா? ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம ஓவர் நைட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். தம்பி வந்து கண்டிப்பாக இருக்குது பேய், எங்களுக்கு சவுண்டு கேட்டுதுங்க, இந்த கொலுசு சத்தமும் யாரோ லேடிஸ் அழகிற சத்தமும் நைட்டு கேட்குதுன்னு சொன்னார். ஏதோ இப்போ கூட எனக்கு எதுவும் கேட்டுது. என்ன சொல்ல, யாரோ வெளியே இதுதான் குழந்தைங்க சவுண்டு கேட்குற மாதிரில. ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது மாதிரி அப்பப்போ ஏதோ சவுண்டு கேட்குது. ஆனால் அது இங்கே தான் வருதா இல்லை வெளியே இருந்து எதுனா வருதான்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் ஓவர் நைட்டில் வந்து இங்கே ஒரு வாட்டி வீடியோ எடுக்கிறோம். ஏதாவது சவுண்டு கேட்டுதுன்னா மட்டும் கண்டிப்பாக நம்ம அன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பேயை பார்க்கறதுக்காக நம்ம சேனலை பார்த்துன்னு இருங்க. என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு தெம்புடும், அன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.